ரெட் கலர் கூடவே கோல்டன் கலர் லேஸோட இந்த வெட்டிவீர் மாலை ரொம்பவே அழகா இருக்கு இல்லைங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரெட் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது ரெட் கலர் கூடவே கோல்டன் கலர் லேஸ் எல்லோ கலர் சேரும் போது ரொம்பவே அழகா இருக்கு இல்லைங்களா? இந்த மாலை வந்துட்டு நிலவாசல் மாலைங்க, ஆண்டாள் மாலை டைப்ல செஞ்சிருக்கோம். கரெக்டா அரௌண்ட் வந்துட்டு 10 to 12 இன்ச்சஸ் வந்துடும். ஹைட் வந்துட்டு 4 feet ஹைட் இருக்கு. 1 feetன்ற போது 12 இன்ச்சஸ் வரும். அப்ப 4 feetன்ற போது எவ்வளவு இன்ச்சஸ் வரும் அப்படிங்கறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்மளோட வெட்டிவீர் மாலைகளோட லைஃப் டைம் வந்து கிட்டத்தட்ட 6 years ஆனாலுமே ஒண்ணுமே ஆகாதுங்க. மாலை வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். நாங்க நம்ம பள்ளியில் வந்துட்டு நீங்க ஆசைப்படுற மாதிரியான வெட்டிவீர் மாலைகள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட 1/2 அடி மாலையில இருந்து 1 அடி 2 அடி 3 அடி 4 அடி 5 அடி 6 அடி 7 அடி 8 அடி 9 அடி 10 அடின்னு சொல்லிட்டு பூமாலை டைப்பையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஆண்டாள் மாலை டைப்பும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே நெல்மணி தோரணமும் இருக்கு. நெல்மணி தோரணம் வந்து இது வந்து 3 அடி அடியில அழகா ரெயின்போ பீட்ஸ் கலர் வந்துட்டும். கூடவே வந்துட்டு உள்ள ஃபிளார் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். 3 அடி நெல்மணி தோரணமும் இருக்கு, 3 அடி தோரணமும் இருக்கு, வெட்டிவீர் மாலைகளும் இருக்கு.